புயல் நெருங்க மாமல்லபுரத்தில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகிறது. களத்தில் இருந்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாரிகார்த்திக் வழங்க கேட்கலாம். பாரிகார்த்திக், வணக்கம். அங்கே மாமல்லபுரத்தில் காற்றின் வேகம் அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் விழுந்து சாலைகளும் துண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். தொடர்ந்து மழை பெய்து வருகிறதா? அங்கு இருக்கக்கூடிய மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கி இருக்கும் நிலையில கள தகவல்கள் என்ன? வணக்கம். மாமல்லபுரத்தில் தற்போது காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகிறது. ஆனாலும் இங்கே மழை தற்போது நின்றிருக்கிறது. கடந்த ஒரு மணி நேரமாக மழை மாமல்லபுரத்தில் நின்றுகிறது. ஆனால் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகிறது. மாமல்லபுரம் முழுக்கவே தற்போது மின்சாரம் இல்லாத ஒரு சூழ்தான் இருக்கிறார்கள். பொதுமக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. இங்கிருக்கும் மரங்களெல்லாம் பயங்கரமாக ஆடிக்கொண்டிருக்கிறது. ஒரு சில மரங்கள், பலவீனமான மரங்கள் கீழே விழுந்திருக்கின்றன. தற்போது மாமல்லபுரத்தை பொறுத்த வரைக்கும் அதிக காற்று வீச தொடங்கி இருக்கிறது. அதன் காரணமாக அனைத்து இடங்களிலுமே தற்போது மரங்கள் ஆடத் தொடங்குகின்றன. அது மட்டுமல்லாது இங்கு இருக்கக்கூடிய பல இடங்களில் இந்த காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகிறது. நாம் இருக்கக்கூடிய மாமல்லபுரத்திலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் தான் புயல் தற்போது வந்து கொண்டிருக்கிறது. எனவே புயல் நெருங்க இந்த மாமல்லபுரத்தின் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகிறது. நாம் காலையிலிருந்து பார்த்திருந்து தற்போது மிகப்பெரிய ஒரு மாற்றம் தெரிகிறது. காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகிறது. ஆனால் கடந்த ஒரு மணி நேரமாக மாமல்லபுரத்தில் மழையானது முழுமையாக இல்லை. இருந்த போதும் காற்றின் வேகமும் அதற்கு திசை மாறும் வேகமாக இருக்கிறது. குறிப்பாக காற்று வேகமாக அடித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் புயல் இந்த பகுதியை கடந்து செல்லும் பொழுது காற்றின் வேகமானது இன்னும் அதிகமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் பார்க்கக்கூடிய இந்த மாமல்லபுரம் முழுவதுமே மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் யாரும் வீட்டை விட்டு கூட வெளியே வர முடியவில்லை. அதாவது நாம் இருக்கக்கூடிய அந்த நகர்பகுதியிலே பொதுமக்கள் தற்போது வீட்டை விட்டு யாரும் வெளியே வரவில்லை. அனைத்து இடங்களிலுமே மாமல்லபுரம் முழுக்கவே இருள் சூழ்ந்த ஒரு இடமாக தான் தற்போது காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அதிக இடங்களில் சத்தத்தோடு காற்று வீசிக் கொண்டிருக்கிறது. அதிக சத்தத்தோடு இந்த காற்று வீசிக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் யாரும் வீட்டை விட்டே வெளியே வர முடியவில்லை. அது மட்டுமல்லாது இங்கு இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலுமே மின்சாரமும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. களத்தில் இருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாரிகார்த்திக்.